Hi friends, நம்ம இன்னைக்கு பார்க்க போற ரெசிபி மூலிகை ரசம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். தக்காளி பழம் ஒன்று எடுத்துக்கோங்க, வெற்றிலை ஒன்று எடுத்துக்கோங்க, ஓமவல்லி கொஞ்சம் எடுத்துக்கோங்க, துளசி கொஞ்சம் எடுத்துக்கோங்க, புளி ஊற வச்சு கொஞ்சம் எடுத்துக்கோங்க, பூண்டு 2 பல் எடுத்துக்கிறேன், காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க, பெருங்காயம் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு உரல்ல மிளகு சீரகம் பூண்டு இடிச்சுக்க போறேன். எப்போ நான் ரசம் பண்ணாலும் ஃப்ரெஷ்ஷா மிளகு சீரகம் பூண்டு இடிச்சு தான் ரசம் வைப்பேன். கொஞ்சம் ரசப்பொடி ஆட் பண்ணுவேன். இப்படி வைக்கும் போது ஃப்ரெஷ்ஷா இருக்கும், நல்லா இருக்கும், ரசம் வாசமா இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறோம். அதுல ஊற வச்ச புளியை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிறோம் ஃபர்ஸ்ட். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு தக்காளி பழம் எடுத்துக்கிறோம். அதை நல்லா வந்து புழிஞ்சுட்டுக்கோங்க, அப்பதான் ரசம் டேஸ்டா இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா துளசி நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். துளசி வந்து ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கு வந்து டெய்லியும் ஒன்று சாப்பிட கொடுத்தா சளியே பிடிக்காது. பாத்தீங்கன்னா ஓமவல்லி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த துளசி செடியும் ஓமவல்லி செடியும் எங்க வீட்டில் இருக்கு. குழந்தைங்க இருக்க எல்லா வீட்லையுமே இந்த துளசி செடி ஓமவல்லி செடி வச்சுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கஷாயம் வச்சு கொடுக்கலாம், ரசம் இல்லாட்டாலும். இப்போ வந்து நான் வெத்தலை காம்போடு ஆட் பண்ணுறேன். சளி பிடிச்சிருக்க குழந்தைங்களுக்கு வந்து வெத்தலை சாறு எடுத்து 2 ட்ராப் கொடுத்தீங்கன்னா சளி வந்து சீக்கிரம் சரியாகிடும். இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். நான் வீட்டில் அரைச்சி வச்சிருக்க ரசப்பொடியிலே வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இப்போ நான் இடிச்சு வச்சிருக்க மிளகு சீரகம் பூண்டு அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன் இப்போ இந்த ரசத்தோட. சில குழந்தைங்களுக்கு துளசி வந்து அப்படியே சாப்பிட பிடிக்காது. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி ரசம் வச்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு சளி பிடிச்சிருந்ததுன்னா சரியாயிடும். குழந்தைங்களும் இல்லை, பெரியவங்களும் இந்த ரசம் சாப்பிடலாம். இப்போ ஒரு வானல் வச்சுக்கலாம். அதில் வந்து 2 கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. 2 கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு ஆட் பண்ணதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணதும் பெருங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணதும் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணதும் நம்ம வந்து ரசம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம், மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும். அதை வந்து இந்த தாளிப்போட ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. ரசம் யூஸ்வலாக நம்ம கொதிக்க வைக்க மாட்டோம், ஆனால் இந்த ரசம் வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். அப்போ தான் அந்த துளசி ஓமவல்லி வெத்தலையில் இருக்க சாறு எல்லாம் இறங்கி அந்த மெடிசினல் பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த சுட சுட சாதத்தில் போட்டு இந்த ரசம் சாப்பிடும்போது ரொம்ப இதமாகவும் இருக்கும், சளியும் வந்து சீக்கிரம் சரியாகும். நீங்கள் ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். ரசம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த மூலிகை ரசத்தை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சளி சரியாகிடும் சீக்கிரமாக. குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.